Hello friends, welcome to Ilaya Kitchen and Garden. வாங்க இன்னைக்கு இட்லி மஞ்சூரியன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குழிப்பணியார சட்டியில நம்ம நார்மலா வீட்ல வச்சிருக்க இட்லி மாவு இருக்கும் இல்லைங்களா, அந்த இட்லி மாவை எடுத்து ஒண்ணொண்ணா ஊத்தி குட்டி குட்டி பணியாரமா முதல்ல செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லா இடங்கள்லயும் படுற மாதிரி லைட்டா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு மூடி போட்டு வேக வைங்க. 2 ல இருந்து 3 நிமிஷம் டக்குன்னு வெந்துடும். இது பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் இருந்தா போதும். இப்போ நம்ம எடுத்துடலாம். நாம மஞ்சூரியன் செய்யறதுக்கு பணியாரம்லாம் ரெடி. பாருங்க எவ்வளவு சாஃப்டா அழகா உள்ளெல்லாம் வெந்திருக்கு. ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பொடியா நறுக்கின 2 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீளமா நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பாதி குடமிளகாயை நீல வாக்குல நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியை விதை நீக்கி இந்த மாதிரி நீள நீளமா நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப மசிய வதங்கிடக்கூடாது, இதெல்லாம் லேசா வதங்கினாலே போதும். இப்போ நம்ம சாஸ்லாம் சேர்த்துடலாம். இன்னைக்கு என்கிட்ட கிரீன் சில்லி சாஸ் தான் இருந்தது, அது 1 டேபிள் ஸ்பூன். சோயா சாஸ் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோள மாவு எடுத்துக்கோங்க. அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. கரைச்சி இந்த சாஸ்ல இப்போ நம்ம சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட சோயா சாஸ் சேர்க்கணும், அதனால நான் 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நாம ரெடி பண்ணி வச்சிருக்க பணியாரத்தை இப்போ இதில் சேர்த்துடலாம். எல்லா இடங்கள்லையும் அந்த சாஸ் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் பொதுவாக இட்லி மஞ்சூரியன் பண்ணுறப்போ இட்லியை கட் பண்ணி மாவு ரெடி பண்ணி அதில் நல்லா கலந்து டீப் ஃப்ரை பண்ணுவோம். ஆனால் அப்படி பண்ணாமல் இந்த மாதிரி குட்டி குட்டி பணியாரமாக செஞ்சு பண்ணுங்கள். ஆயில் ரொம்ப தேவைப்படாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இந்த மஞ்சூரியன் நாம தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.